பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்ததின விழா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலே எழுச்சியோடு இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை புகழ் மாலை சூட்டப்பட்டது. தந்தை பெரியாரை பொறுத்தவரை ஏழை எளிய நடுத்தர ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர். அது மட்டுமல்லாமல் ஒரு ரிசர்வேஷன் என்று சொல்லக்கூடிய இடஒதுக்கீடு 1921 இந்தியா என்று சொல்லும்போது முதல் கம்யூனல் ஜிஓ போட்ட மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதற்கு விதையாகவும் வித்தாகவும் வித்திட்டவர் தந்தை பெரியார். அதான் இன்றைக்கு பாமரன் கூட அரசியலிலும் சரி, அதே போன்று அரசு உயர் பதவிகளும் சரி இன்றைக்கு வர முடியுது என்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்கள் அந்த போட்ட விதை, அவர் விதைத்த விதை இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் உயர்வு இருக்கின்ற ஒரு நிலை. எனவே அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு சமூக நீதியினுடைய ஒரு காவலராக, சமூக நீதியுடைய போராளியாக, சமூக நீதியுடைய தந்தையாக இருக்கின்ற தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த புகழ் மாலை சூட்டப்பட வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் சூட்டப்பட்டது. குறிப்பாக பெண்களுடைய சமூக பொருளாதார கல்வி இது மூன்றும் உயர்ந்தால்தான் பெண்களுடைய ஒரு வாழ்க்கை நிலை உயரும் என்பதை உணர்த்தி அதன் மூலம் பெண்களுடைய உரிமைக்காக போராடிய ஒரு மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்த மின்கட்டண உயர்வுக்கு திமுக அரசு பொறுப்பு இல்லை அப்படின்னு RS பாரதி சார் சொல்லியிருக்காரு சார். எப்படி பார்க்குறீங்க? அப்போ யார் பொறுப்பு? அதுனா இது ஜப்பான் அரசு பொறுப்பா இல்லை ஆப்கானிஸ்தான் அரசு பொறுப்பா? எப்படிப்பட்ட ஒரு அறிவியலிகளாக, அதாவது பொறுப்புள்ள ஒரு பதில் சொல்லும். மின்கட்டணத்தை ஏற்றிட்டது தமிழ்நாடு அரசு. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு 100% மேலே இன்றைக்கி வந்து மக்கள் வந்து இந்த கட்டண உயர்வு 100% அளவுக்கு கட்டண உயர்வு ஆகி இன்றைக்கு வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஒரு கூசாமல் வாய் கூசாமல் மக்களெல்லாம் வந்து சிந்திக்க தேவை என்று நினைத்தால் இவர்களுடைய வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து நான் வேறு மாதிரி சொல்லாத அந்த மாதிரி வந்து மக்கள் நினைப்பாங்க. அவ்வளோதான் சொல்கிறேன். அதாவது ஒரு மின்கட்டணம் உயர்ந்தாலே விலைவாசி உயர்ந்துடும். எல்லா பொருட்களுடைய விலையுமே வந்து உயருகின்ற ஒரு நிலை இருக்கும். அப்போ பாதிப்பு யார்? மக்களுக்கு தான். இதை வந்து கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் செந்தில் பாலாஜி அவர்கள், மின்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வந்து யாருக்குமே பாதிப்பு இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி கேட்குறவங்க கேட்டால் கேழ்வர்கள் நெய்வர்கள் கதை தான் இன்றைக்கி அது ஞாபகம் வருது. இன்றைக்கி மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் தான் கம்மின்னு சொல்கிறாரு. ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. இது வந்து வழக்கம் போல் இவங்க அல்வா கொடுக்குறதுக்கு மற்ற மாநிலத்தை தேடுவாங்க. அதனால் அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அதனால் அல்வா கொடுக்குற வேலை நிறுத்திட்டு முதல்ல மின் கட்டணத்தை குறைக்கிற வேலையை பாருங்கள். அப்போ தான் வந்து விலைவாசி குறையும். இல்லைன்னா விலைவாசி ஏறிட்டு இருக்கோம். இன்றைக்கி இல்லைன்னா ஆட்சி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாப்புலர் வர்ற நிலைக்கு தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இன்றைக்கி இப்போ வந்து அதையும் ஏற்றிட்டு இப்போ வந்து நீங்கள் இப்போ புதுசாக வந்து மின் உரிமை பெறணும்னா ஒரு மீட்டர் வைக்கணும்னா கூட அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லா வகையில் சொத்து வரி உயர்வுலேருந்து மின் கட்டண உயர்வுலேருந்து இந்த ஆவின் பொருட்களுடைய பால் அந்த தீபாவளி வருது, அதுக்கு பரிசாக இன்றைக்கி ஆவின் பொருட்களுடைய எல்லா விலையும் இன்றைக்கி ஏற்றிட்டாங்க. அதனால் இன்றைக்கி மக்கள் வந்து நீதி பிடிக்கிறாங்க. மக்கள் பொறுத்தவரை தெரியும் சரியாக வந்து இந்த அரசு செய்தா இல்லையான்றது. மக்கள் இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க. அந்த மக்களோட நாடி துடிப்பு அறியாமல் இந்த அரசு இருக்குதுன்னா அப்போ இது மக்கள் அரசு, இது ஒரு சர்வாதிகார அரசு. அவ்வளோதான். அதாவது RS பாரதி உண்மையிலேயே அவங்க தலைவர் வந்து கருணாநிதினு சொல்ல, ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்கிறாரு. அவர் நேற்று பேட்டி கேட்டதானே எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. என்ன சொல்கிறாரு, ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னாக்கா வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருடைய முக வசீகரம், அவர் வயதியர்கள் வந்து போயிட்டு புரட்சி தலைவருக்கு ஒரு அன்பாக இருக்கிறது, பாசமாக இருக்கிறது. இளைஞர்கள் வந்து அவர் போராடலாம் வரவேற்பு கொடுக்குறது. இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு அதோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல. இன்னொன்று சொன்னார் பாரு, இதெல்லாம் MK ஸ்டாலினுக்கு இருக்குதுன்னு சொன்னார். அதுதான்ப்பா எங்களால் ஏற்றுக்க முடியல. என்னால் அவர் எங்கே கரிஸ்மேட்டிக் லீடர்? அவர் அழகு கால் தூசுக்கு வருவாரா MK ஸ்டாலின்? அவர் அழகு என்ன, நடை என்ன, ஸ்டைல் என்ன, அந்த ஸ்டைல் மண்ண, நடை மண்ண, அழகு மண்ண இதெல்லாம் போய் வந்து ஒரு ஒப்பீடு இருக்கிறது நிச்சயமாக வந்து
ஆர்எஸ் பாரதியுடைய கூட்டுறவு வந்து சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே ஓகே சார்.